சிக்கன் கட்லட் பண்ணுறதுக்கு சிக்கன் துண்டுகள் ஒரு 4 எடுத்து அதை வந்து நான் மிக்சியில் ஒரு சுற்றி எடுத்துருக்கிறேன். இப்போ வெறும் பாத்திரத்தில் நம்ம அந்த அரைச்ச கொத்துக்கறியை போட்டு நம்ம சூடு பண்ணுறோம். அதில் இருக்கக்கூடிய தண்ணியெல்லாம் வத்துற அளவுக்கு லேசாக நம்ம வதக்கி எடுத்துட்டு அதுக்கப்புறம் அதை ஆறுன பிறகு நம்ம கட்லெட்டு ரெடி பண்ணுறோம். இப்போ நறுக்கின வெங்காயம், பச்சை மிளகாய், சிறிது மல்லி இலை போட்டிருக்கோம். ஒரு பரட்டு நம்ம பரட்டி எடுத்துருவோம். இதுலேயே நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். சிறிது உப்பு சேர்த்துருக்குறேன். இப்போ சிக்கன் கட்லெட்டுக்குள்ளே மிக்சரை நம்ம ரெடி பண்ணிடுவோம். சிக்கன், ஒரு சிட்டிகை இஞ்சி பூண்டு விழுது, பொடியாக நறுக்கி வைத்த மல்லி இலை, ஏற்கனவே நம்ம வதக்கி வச்சிருந்ததான அந்த வெங்காயம், ஒரே ஒரு குட்டி உருளைக்கிழங்கு நான் வேக வச்சு தோல் உரித்து வச்சுருக்கிறேன். அதனால் கட் பண்ணியிருக்கிறேன். அதையும் போட்டிருக்கிறேன். இதில் இதுக்கு தேவையான மசாலா தூள்களும் போடலாம். ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் ஜீரகத்தூள், ஸ்பூன் மிளகுத்தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா தூள், சிட்டிகை மஞ்சள் தூள். ஏற்கனவே நம்ம வெங்காயம் வதக்கும்போது சிறிது உப்பு போட்டிருக்கோம். இப்போ இது கறிக்கெல்லாம் சேர்த்து தேவையான அளவு கூட கொஞ்சம் நம்ம அளவுக்கு தக்கபடி உப்பு சேர்த்துக்குவோம். 2 டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை மாவு நான் சேர்த்துருக்கிறேன். விரைவி வச்சாச்சு. இனிமேல் இதை கட்லெட்டாக நம்ம தட்டி குட்டி வடைய மாதிரி கட்லெட் மாதிரி தட்டி நம்ம எண்ணெயில் பொரிச்சு எடுத்துட போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதுக்கு முன்பு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.